வணக்கம். இந்த வீடியோவில் வந்து மாருதி எர்டிகா வெஹிக்கிளை வந்து கஸ்டமர் வந்து ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குன்னு சொல்லி பேட்டரியில் கீ சேஞ்ச் பண்ணாங்க. கீ சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த க்ரீன் கலர் சிம்பிள் காட்டுது. பட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இக்னிஷன் கூட ஆன் ஆகலை. பட் கீயை பட்டன் மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா ஸோ இக்னிஷன் ஆன் ஆகுது, வண்டி ஸ்டார்ட் ஆச்சு. இதுதான் கம்ப்ளைண்ட்டே வண்டியில். ஸோ நம்ம இந்த வயரிங் ஃபுல்லாக செக் பண்ணோம். காரில் உள்ள ஆண்டனா வயரிங் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தோம். டிக்கியில் பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டனா வயரு நல்லா தான் இருந்துச்சு. பட் ஆனால் வண்டியில் கடிச்சிருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சீட்டுக்கு அடியில் ஹேண்ட் பிரேக் சைடில் கவர்லாம் கழட்டி பார்த்திங்கன்னா அதில் ஏகப்பட்ட டேமேஜ் இருந்துச்சு. அது எல்லாமே வயரிங் ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி வயர் ஜாயிண்ட் போட்டு ஓகே பண்ணிட்டோம். இப்போ எப்பவும் போல் உங்களுக்கு நார்மலாக இக்னிஷன் ஆன் ஆகுது, ஆஃப் ஆகுது, வண்டி ஸ்டார்ட் ஆகுது. கம்ப்ளைண்ட் ஆக்ஸ் பண்ணிட்டோம். ஃபுல்லாகவே வயரிங் டேமேஜ் தான். எளிதாக அவ்வளோ ஃபுல்லாக வயர் டேமேஜ் தான். இப்போ நம்ம கீயை கூட எடுத்து பேக் சீட்டில் போட்டுட்டு செக் பண்ணி பார்ப்போம். இக்னிஷன் ஆன் ஆஃப் பக்காவாக இருக்குது. கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆகிடுச்சு.